Odondocat Dental Clinic. தூங்கும்போது பற்களை நரநரன்னு கடிக்கிறீங்களா? காரணம் என்ன மற்றும் அதனுடைய தீர்வு குறித்து விளக்கமா இந்த வீடியோல பார்க்கலாம். தூங்கும்போது பற்களை வேகமாக கடிக்கும் இந்த நிலையை டீத் கிரைண்டிங் ஆர் Bruxism என்று அழைக்கப்படுகிறது. பதட்டம், மன அழுத்தம் எதிர்கொள்ளும் நபர்கள் தூக்கத்தில் பற்களை கடிக்கலாம். தூக்க கோளாறுகள், தூங்குவதில் சிரமம் ஏற்பட்டாலோ பற்களை அரைக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கலாம். caffeine நிறைந்த பானங்களும் கூட Bruxism ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கும். பற்களை கடிப்பவர்களுக்கு காது வலி, அடிக்கடி தலைவலி, முக தசைகளில் வலி, தாடை தசைகள் இறுக்கப்பட்டு வலி, பற்களை அரைத்தல், தேய்ந்து போன பற்சிப்பி போன்றவை இதன் அறிகுறிகள் ஆகும். பெரும்பாலும் வளரும் குழந்தைகளுக்கு இந்த பாதிப்பு இருக்கும். Bruxism எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். சைக்காலஜிக்கல் கவுன்சிலிங், மனநல நிபுணருடன் கலந்து பேசி மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை சரி செய்ய வேண்டும். caffeine கலந்த டீ, காபி போன்ற பானங்களை தவிர்க்க வேண்டும். chewing gum காலையில் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும். பல்வரிசை பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும். பற்களை கடிக்கும் பழக்கம் மேலும் நீடித்தால் பல் மருத்துவருடன் கலந்து பேசி ஆலோசிப்பதே சிறந்தது. மவுத் கார்ட் என்ற ஒரு ரப்பர் கிளிப்பை தூங்கும்போது அணிந்தால் பற்கள் கடிபடுவதை அது தடுக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோஸ்ல கண்டிப்பா உங்களுக்கு நான் ஆன்சர் பண்றேன். Subscribe to Dr. A. Saliha the Dentist channel for more interesting videos. நன்றி.